கும்கி யானைகள் என்பது காட்டு யானைகளை விரட்டுவதற்காக பயிற்சி அளிக்கப்பட்ட யானைகள் ஆகும். கும்கி யானைகளின் உதவியைக் கொண்டு காட்டு யானைகளை காப்பாற்றவும் காயமடைந்த காட்டு யானைகளுக்கு சிகிச்சைகளும் வழங்கப்படுகிறது. மேலும் இதன் உதவியால் காட்டு யானைகள் பிடிக்கப்பட்டு அடக்கப்படுகின்றன. மனிதர்கள் வசிக்கும் பகுதிகளில் வரும் அல்லது மனிதர்களை தாக்க முயலும் காட்டு யானைகளை அடக்கி மீண்டும் காட்டுக்குள் விரட்ட இந்த கும்கி யானைகள் பயன்படுத்தப்படுகின்றன. சில சமயங்களில் சண்டையிடாமலே கும்கி யானைகள் தங்களின் உருவம் மற்றும் அசைவுகளை கொண்டு காட்டு யானைகளை விரட்டி அடிக்கின்றன. கும்கி யானையை மலையாளத்தில் தப்பனா என்று அழைப்பர். மனிதர்களுடன் பாசமாக பழகுவதால் கும்கி யானையும் கோயில் யானையும் ஒன்று என மக்கள் நினைத்துக் கொள்கின்றனர். இவை இரண்டும் இந்திய யானை இனமாக இருந்தாலும் கோயில் யானைகளைப் போல சாதுவாக இல்லாமல் கும்கி யானைகள் காட்டு யானைகளை அடக்கி சண்டை போட்டு விரட்டுவதற்காக பயிற்சிகள் அளிக்கப்பட்டது. காட்டில் பிடிக்கப்படும் யானைகள்